இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புக்காக நம் மத்தியிலே நந்திஜி யோகி அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் அமெரிக்கா தேசத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வசித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்புக்காக இன்றைய தினம் எங்களை ஊடக நண்பர்களை சந்திக்க வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறபடி உலக யோகா தினம், அதே போல் ஐயா அவர்கள் உலக யோகி தினம் என்பதை அறிவிப்பதற்கான ஒரு அறிவிப்பு செய்தியாளர் மன்றத்திலே உங்களை அழைத்திருக்கின்றோம். அதை குறித்தான அறிவிப்பை நந்திஜி யோகி அவர்கள் இப்பொழுது வெளியிடுவார்கள். எவ்ரி இயர் ஒன்ஸ் அ இயர் தேர் இஸ் அ டைம் வே அஸ்ட்ரலாஜிக்கலி அஸ்ட்ரோனாமிக்கலி தேர் இஸ் அ ஷிஃப்ட் இன் எனர்ஜி. திஸ் இஸ் த டைம் டு எக்ஸ்பேண்ட் கான்ஷியஸ்னஸ். திஸ் இஸ் த மோமெண்ட் டு வேக் அப். திஸ் இஸ் மகாசிவராத்திரி. The objective of yoga is attainment of consciousness. The objective of meditation, the objective of us as human to improve ourselves, to be the greater being, is awakening consciousness. This is Mahasivaratri. This year, Mahasivaratri is on February 21st. It's important to understand that Mahasivaratri is not that one day alone. It is a journey we can take within ourselves. It's a pilgrimage to take within ourselves. The pilgrimage begins full moon February 9th. So I highly recommend each of us to mark a calendar for February 9th to begin the journey inward, a pilgrimage inside ourselves to find the greater being whom we are, February 21st. So from Los Angeles, I will be conducting a live stream on February 9th, and there'll be a series of live streams from Guruji's yogis assisting each one of us on our inner journey. This journey is about fasting, this journey is about tapas, this journey is about aligning to the grace of the vortex of time that enlightens us. With attainment of consciousness, we have everything we desire, from abundances in all its forms, to wisdom, to the greater reality that we have been seeking. So Mahasivaratri is a global event, with yoga being practiced yoga has become a beautiful gift of Mother India. Practicing yoga means awakening consciousness, and the fruits of yoga is Mahasivaratri. That is what I have come here to announce as Mahasivaratri, the World Yogi Day. Nandiji Yogi avargal enna kurippida virumbugirargal endral adai naan tamilile tamilakkam seiya virumbugiren. வரவிருக்கும் மகாசிவராத்திரி 2020 என்கின்றதான அறிவிப்பை வெளியிட விரும்புகின்றேன். யோகா மற்றும் தியானத்தின் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அனுசரிக்கப்படுவதுதான் பிரபலமான புனித ஆன்மீக திருவிழாவான மகாசிவராத்திரி. தங்களை உணர்வுள்ளவர்களாக இருக்க முற்படுகிற எவரும் மேற்கொள்ளக்கூடிய உள் பாதயாத்திரை தருணம் இது என்பதை இந்த இடத்துல அவர் பதிவு செய்கின்றார். உணர்வுடையது என்றால் அமைதி, நல்லிணக்கம், சுகவாழ்வு, சகிப்புத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படை தன்மையாக மனிதநேய பண்புடன் இருப்பதுதான் என்பதையும் யோகி அவர்கள் இந்த இடத்துல பதிவு செய்கின்றார். இதனுடைய பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த உலக யோகி தினத்தினுடைய துவக்க நாள். உலக யோகி தினமாக பிப்ரவரி 21ஆம் தேதியை கொண்டாட இருக்கின்றோம் என்பதை அறிவிப்பு வெளியிட இந்த வேளையில் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். நந்திஜி அவர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வசிக்கின்றார்கள். ஒரு யோகியின் பாதையை தொடர்கின்றதான இந்த நந்திஜி யோகி அவர்கள் மனித நேயத்துக்கான தனது பார்வையை விரிவுபடுத்தப்படுகிறதான ஒரு முயற்சியாக இந்த உலக யோகி தினத்தை பிப்ரவரி 21ஆம் தேதி என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் என்பதை குறிப்பிடுகின்றார். Our Prime Minister Modi ji is one of the leaders India could come through once every 1,000 years. There was a time when India was a superpower 1,000 years ago, and being a superpower meant the power of consciousness behind India. So when the World International Yoga Day was announced to the world, he was literally giving India's grandest gift to humanity, which is consciousness.
Now, when he was announcing it in the United Nations, I had 4 years before that, prior to that, conceived a similar idea, and I had trademark registered World Yoga Day in the United States. My plan was similar, but Modi ji did it in a mass scale. So Modi ji's people, his IT team got in touch with me asking me for my rights, and I mentioned that Mahashivratri should be the date for World Yoga Day or International Yoga Day. They mentioned that the date was already chosen, fixed in the United Nations, because Mahashivratri works on a lunar calendar. So he said the date has already been fixed. And I realized he is doing a much better, bigger job than I could have ever dreamt of. So let me support him. So I changed mine from World Yoga Day to World Yogi Day. So that's one story about World Yogi Day that we are conducting today. The other dimension is, see, what do you mean by consciousness? What do you mean by waking up? It really means awakening to the superior, huge self within ourselves. In other words, we are waking up to our own innate wisdom, and that wisdom is consciousness. So with consciousness, a lot could happen. The first is we understand the law of karma and dharma. We understand non-violence. We understand the power of goodness. Now, today, world over, with everyone wanting to learn more about yoga, to want to do yoga, to meditate, means more of consciousness. And when there is more of consciousness, abundance, goodness, harmony, coexistence, tolerance, everything, all that which we want, that Mother India stood for thousands of years, comes back into realities. Reality is not for us, but for all the people across the globe. That is my prayer. That is the intent of World Yogi Day, Mahashivratri. நந்திஜி யோகி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ஒரு கருத்தை இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றார்கள். நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் உலக யோகா தினத்தை உலகம் முழுவதும் உலகளாவிய முறையில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பாரத பிரதமர் அவர்கள் துவக்குவதற்கு முன்பதாகவே உலக யோகா தினம் என்பதை நான் உலகளாவிய அளவிலே அதை பதிவு செய்து வைத்திருந்தேன். அவருடைய மோடி பிரதமர் அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து எங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உலகளாகிய அளவில் இந்த உலக யோகா தினத்தை கொண்டாட விரும்புகின்றார் என்று எங்களை அணுகும்போது நான் மிக மனப்பூர்வமாக, ஏனென்றால் அதை நான் செய்தாலும் அவ்வளோ சிறப்பாக செய்ய முடியாது, ஆகினாலே பாரத பிரதமர் அதை எடுத்து செய்யும்போது மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் அதை ஒத்துழைப்போடு அதை நாங்கள் செய்ய அனுமதித்தோம். இப்பொழுதும் மிக சிறப்பாக பாரத பிரதமர்கள் அதை உலகளாகிய அளவில் உலக யோகா தினத்தை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் இப்பொழுது உலக யோகி தினம் என்கின்ற அந்த பிப்ரவரி 21 தேதியிலே கொண்டாட வேண்டும் என்பதற்காக உலக யோகி தினம் என்பதை நாங்கள் அறிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பிப்ரவரி 21 உலக யோகி தினம் என்பது இந்திய மக்களுக்கு கிடைத்திருக்கின்றதான மட்டுமல்ல உலகளாவிய மனித குலத்துக்கு கிடைத்திருக்கின்றதான ஒரு வரப்பிரசாதம் என்பதை யோகி அவர்கள் பதிவு செய்கின்றார். ஏனென்றால் உலகத்திலே இப்பொழுது தேவைப்படுகின்றதான அமைதி, நல்லிணக்கம், சுகவாழ்வு புரிதல், சகிப்புத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படை தன்மையான உலக யோகி தினத்தை பிப்ரவரி 21 கொண்டாட அதனுடைய எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் உலகளாவிய அளவிலே செய்திருக்கிறோம் என்று அறிவிக்கின்றார். பிப்ரவரி 9 முதல் அது குறித்ததான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் தொடங்கப்படும் என்பதையும் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றார். பிப்ரவரி 9 ஒரு முக்கியமான நாள், பௌர்ணமினால அந்த நேரத்தில் மந்திர தீட்சம் வாங்கி உள்ளே போகும்போது நம்ம விரதம் இருந்து, விரதம்னா பழம், நட்ஸ், அந்த மகாசிவராத்திரி வர நாள் அப்போ தூங்காமல் இருக்கணும்னு சொல்கிறாங்களே,
அது அப்படி அது அது அப்படி அதே நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பதில் நம்ம விரதம்னு உள்ளே போகும்போது தானா தூரிய நிலமை நமக்கு வி பிகின் டு எக்ஸ்பீரியன்ஸ் தி ஸ்டேட் ஆஃப் டூரியா ஆஸ் வி கோ டீப்பர் அண்ட் டீப்பர் அண்ட் டீப்பர் வித்இன் அவர் செல்ஃப். வாட் டஸ் தட் டூரியா ஸ்டேட் மீன்? இஃப் வி கோ டு ஆல் த டெம்பிள்ஸ் வீல் சி நம்ம ஸ்டாச்சு நம்ம படங்கள்லாம் பார்க்குறோம், நம்ம ஸ்டாச்சுலாம் பார்க்குறோம், 10 தலை 100 கை அதுதான் தூரிய நிலமை. அந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி வந்து நமக்கு வி பிகின் டு மல்டிப்ளை அவர் செல்ஸ். ஸோ when we attain the state of Turiya, we become the superhuman beings who are able and capable of doing many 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 things, or rather being the complete potential to our own self. So this is the journey from outside to inside. So when we take the journey and go within, in Los Angeles for the globe, I am doing it through Facebook, through World Yogi Day Facebook page. I will be doing the broadcast online. My work is really is to support everyone on the journey inward. February 9th தேதி முதல் உலக World Yogi Day என்கின்றதான Facebook ID-ல இந்த பதிவுகள் பதிவேற்றப்படும். 9th தேதி முதல் பதிவேற்றப்படும். February 21st தேதி உலக யோகி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் என்பதை யோகி அவர்கள் அறிவிக்கின்றார்.